ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, பெரிய கட்லா ஃபிஷ்ஷை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்ற சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து 7 கிலோ இருக்கிற ஒரு கட்லா ஃபிஷ்ஷை தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து பொதுவாகவே வளர்க்கக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷு. அதுவும் இல்லாமல் இதோட பற்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 7 கிலோ இருக்கும். இதோட கட்டிங் வீடியோ வந்து நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்குள்ளே வந்து நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன் யூடியூப்பில். எல்லோரும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.